அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து நம்ம பண்ணைக்கு எப்படி வர்றது அப்படின்றத பற்றின வீடியோ தான் இது. சரிங்களா? ஆக்சுவலாக விவேகானந்தா காளான் பண்ணை மற்றும் விதை உற்பத்தி ஆய்வுக்கூடம் இதுதான். ஸோ கேகே நகர் வேலம் வில்லேஜு. வேலம் வில்லேஜில் நிறையா ஸ்டாப்பிங் இருக்குது. அது நம்ம ஸ்கூல் ஸ்டாப்பிங் கேட்டு இறங்கணும். வழி வந்து அம்மூர் வழி, சோழிங்கர் தாலுக்கா, ராணிப்பேட்டை மாவட்டம். இதுதான் அட்ரெஸ்ஸு. ஸோ ட்ரெயினில் வரவங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ரொம்ப கிட்ட 2 கிலோமீட்டரில் தான் இருக்குது நம்மளுடைய இடம் ட்ரெயின் ஸ்டேஷன்லேருந்து. சரிங்களா? ஸோ வாலாஜா ரோடு ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன் இதுதான் நம்மளுடைய ஸ்டாப்பிங் பேர். ஆனால் அந்த இடத்துக்கு எக்ஸாக்டாக அந்த இடம் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அம்மூர் அப்படின்ற இடத்துல தான் இருக்குது. சரிங்களா? ஸோ அம்மூர்லேருந்து வேலத்துக்கு வரணும். இதுதான். ஸோ அம்மூர் டு வேலம் ஒரு 2-3 கிலோமீட்டர் தான் இருக்கும். அம்மூர்லேருந்து சோழிங்கர் போகிற பக்கத்தில் பண்ணிங்கன்னா 2-3 கிலோமீட்டரில் இருக்குது நம்மளோட இடம். ஒரு 1/4 மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒரு பஸ் வரும். அப்படி இல்லைனா கூட ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டா கூட ஒரு 100 ரூபா கொடுத்தா வந்து வேலத்தில் இறக்கி விட்டுருவாங்க. இதுதான் வந்து ட்ரெயின் ரூட்டு. இப்போ பஸ் ரூட்டு பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப்பிங் பேர் வந்து வாலாஜாப்பேட்டை பஸ் ஸ்டாப். சரிங்களா? வேலூர்லேருந்து வந்தால் கூட ஒரு 45 நிமிஷத்துலேருந்து 1 ஹவர் ஆகும். காஞ்சிபுரத்துலேருந்து ஏறத்தாழ அதே தான், 45லேருந்து 1 ஹவர் ஆகும். ஸோ காஞ்சிபுரத்துலையும் சரி, வேலூர்லேருந்து சரி, எப்படி பார்த்தாலும் ஒரு 1 மணி நேரத்தில் வாலாஜாப்பேட்டை பஸ் ஸ்டாப் வந்துடலாம். சரிங்களா? அங்கேருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் தான். சேம் மறுபடியும் வாலாஜாப்பேட்டையிலேருந்து சோழிங்கர் ரோட்டில். ஆனால் அம்மூர் வழியாக, அதுதான் முக்கியமான விஷயம், அம்மூர் வழியாக வரணும். இன்னொரு வழி போனீங்கன்னா நம்ம கிராமத்துக்கு வர்றதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், சுற்றிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வாலாஜாப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சோழிங்கர் ரூட்டில் அம்மூர் வழி போகிற பஸ்ஸில் ஏறினா சீக்கிரத்தில் வந்து டைமுக்கு சேர்ந்துடலாம்.